A alone can do work in 14 days. B alone can do the same work in 28 days. C alone can do the same work in 56 days. They start that work together and completed the work such that B was not working on the last 2 days and A did not work in last 3 days. In how many days the work was completed? Okay. A, B, C. So A வந்து 14 days, B வந்து 28 days, C வந்து 56 days வேலை பார்ப்பாங்க. ஸோ இப்போ டோட்டல் ஒர்க் வந்து 56 இருக்கும். ஏவோட எஃபிஷியன்சி 4, பியோட எஃபிஷியன்சி 2, சியோட எஃபிஷியன்சி 1. அடுத்தது சொல்கிறாங்க பி வாஸ் நாட் ஒர்க்கிங் ஆன லாஸ்ட் 2 days, ஏ டிட் நாட் ஒர்க் இன் லாஸ்ட் 3 days. ஸோ அப்போ கடைசி 3 நாள் வந்து ஏ வேலை பார்க்காது, கடைசி 2 நாள் வந்து பி வேலை பார்க்காது. அப்போ கடைசி 2 நாள் வந்து சி மட்டும்தான் வேலை பார்க்கும். ஸோ 2 daysல ஒரு ஒர்க்கை பார்த்துருந்தா 2 ஒர்க்கை முடிச்சிருப்போம். அடுத்து அந்த பி வந்து 2 நாளைக்கு வேலை பார்க்காது, ஏ வந்து 3 நாளைக்கு வேலை பார்க்க மாட்டாங்க. அப்போ அந்த டிஃப்ரென்ஸ் இருக்க ஒரு நாள் வந்து பியும் சியும் சேர்ந்து வேலை பார்த்துருப்பாங்க. அப்போ அவங்களோட எஃபிஷியன்சி 3. ஸோ 3 × 1 = 3. அப்போ அவங்க டோட்டலாக 5 ஒர்க்கை வந்து இவங்க 3 நாளில் முடிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ இந்த 5 56ல் மைனஸ் பண்ணிட்டா பேலன்ஸ் வந்து 51 ஒர்க் இருக்கும். இந்த 51 ஒர்க்கை இவங்க 3 பேருமே சேர்ந்து வேலை பார்த்துருப்பாங்க. அப்போ 51/7 daysல முடிச்சிருப்பாங்க. ப்ளஸ் இந்த 3 daysையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் டோட்டல் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ ப்ளஸ் 3. ஸோ 7 × 3 21. ஸோ 72/7 daysல அவங்க இந்த டோட்டல் ஒர்க்ஸை முடிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் alone can do work in 11 days. B alone can do the same work in 22 days. C alone can do the same work in 33 days. ஸோ ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. டே 1ல் ஏபி, டே 2ல் பிசி, டே 3ல் சிஏ அண்ட் டே 4ல் ஏபி. ஸோ இது அப்படியே ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது. ஆல்டர்னேட் டேஸ் டைப் ஆஃப் சம். இன் ஹவு மெனி டேஸ் வில் த ஒர்க் பி கம்ப்ளீட்டட்னு ஏ வந்து 11 days, பி வந்து 22, சி வந்து 33 days. ஸோ அப்போ இதோட டோட்டல் ஒர்க் எல்சிஎம் வந்து 66 இருக்கும். இது 6 எஃபிஷியன்சி, இங்கே 3, இங்கே 2. ஸோ அப்போ டே 1ல் வந்து ஏவும் பியும் மேலே பார்த்துருப்பாங்க. அப்போ 9 ஒர்க். டே 2ல் வந்து பிசி 5 ஒர்க். டே 3ல் வந்து சிஏ 8 ஒர்க். ஸோ அப்போ டோட்டலாக 3 daysல இவங்க பார்த்துருக்க ஒர்க் என்னவாக இருக்குன்னா 17 + 5 22. ஸோ எல்லா ஒர்க்கையும் முடிக்க எவ்வளோ டேஸ் ஆகும்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ இங்கே 22 இருக்குது. இப்போ இதில் நான் 3 மல்டிப்ளை பண்ணிக்கிட்டா 9 daysல இந்த 66 ஒர்க் அவங்க முடிச்சுருவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். A alone can do a 2/5 of work in 12 days. B is 25% more efficient than A. C alone can do the same work in 12 days less than B. D is 25% less efficient than C. If they all work together, then work will be completed in how many days? So A alone 2/5 of the work. So 2/5 of the work A பண்ணுறாங்க. எத்தனால 12 daysல. அப்போ டோட்டலாக வந்து 30 days அவங்க வேலை பார்த்துருப்பாங்க. ஸோ ஏபிசிடி. இப்போ ஏ வந்து 100 எஃபிஷியன்சினா பி வந்து 125% இருக்கும். அடுத்து வந்து டி இஸ் 25% லெஸ் எஃபிஷியன்ட் தென் சி. ஸோ இப்போ சி வந்து 100 இருந்தால் டி வந்து 75 இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரேஷியோ எடுத்தால் 4 5 4 3. இப்போ ஏவோட டேஸ் தெரியும். ஸோ ஏ வந்து 34. அப்போ டோட்டல் ஒர்க் வந்து 120. ஸோ அப்போ பியோட டே எஃபிஷியன்சி வந்து 5. அப்போ 24 days வேலை பார்த்துருப்பாங்க. சி அலோன் டூ த சேம் ஒர்க் 12 less than பி. ஸோ அப்போ சி வந்து 12 days பியோட கம்மியாக வேலை பார்த்துருப்பாங்க. ஸோ இப்போ சி வந்து 12 daysன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா அப்போ சியோட எஃபிஷியன்சி 10 இருக்கும். இப்போ இந்த 4 பார்ட்டோட வேல்யூ தான் 10னா 3 பார்ட்டோட வேல்யூ 7.5. ஸோ இப்போ நமக்கு எல்லாத்தோட எஃபிஷியன்சியும் கிடச்சிருச்சு. ஸோ எவ்வளோ நாளில் இந்த ஒர்க்கு முடியுன்றது தான் கேட்குறாங்க. ஸோ அப்போ 120 டிவைட் பை இந்த எஃபிஷியன்சி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். 9 19 19 + 7 26.5. ஸோ 26.5 120ல் டிவைட் பண்ணால் நமக்கு வந்து 240 டிவைட் பை 53. ஸோ 240 divided by 53 daysல the total work complete ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின்.
Can do 1/4 part of work in 9 days. P can do 2/3 part of same work in 28 days. Working together in how many days? A and B completed the whole work. ஸோ ஏ வந்து 1/4 பார்ட் வந்து 9 டேஸ்னால் 1 பார்ட் வந்து 36 டேஸில் முடிக்கும். பி வந்து 2/3 பார்ட் ஆஃப் ஒர்க்கை 28 டேஸ்னால் 14 into 3 42 டேஸில் முடிக்கும். இப்போ இதோட எஃபிஷியன்சி 42, பியோட எஃபிஷியன்சி 36. ஸோ அப்போ டோட்டல் ஒர்க்கு ஸோ 36 into 42, இப்போ இதை ஆட் பண்ணால் 78 divided by 78. ஸோ 3 டேபிளில் கேன்சல் பண்ணால் இது 12, 26, 21, 13, 12 into 21 வேல்யூ 252 divided by 13 தான் நமக்கு ஆன்சர்.